ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உத்தரம். நம்ம என்ன எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு செவிட்டு குரங்கு அப்படிங்கிற ஒரு குட்டி கதை தான் பார்க்க போகிறோம். அதாவது நெகட்டிவிட்டி அப்படிங்கிறது முன்னாடி காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. எப்படின்னா, இந்த விஷயம் நடக்கும், இந்த விஷயம் நம்மளால் செய்ய முடியும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் நடக்காது, முடியாது அப்படின்னு நம்மளை சுற்றி இருக்க பீடைங்க சொல்லும். அதாவது சில பீடைங்க அப்படி சொல்லும். ஸோ அந்த மாதிரியான நெகட்டிவ் வைப் எல்லாம் இக்னோர் பண்ணியதுக்கான ஒரு ஸ்டோரியை தான் நம்ம என்ன பார்க்க போகிறோம். ஒரு மோட்டிவேஷனான ஸ்டோரி தான். அது மட்டும் இல்லாமல் இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு தலைவருக்கும் பிடிச்ச ஸ்டோரி. அதுக்கு முன்னாடி எப்பவும் சொல்லியதான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வேர்ல்டுலேயே ஒரு பெரிய ஒரு காடு, அதாவது அமேசான் காடு இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு காடுன்னு யோசித்துக்கோங்க. அந்த காட்டில் ஒரு பெரிய ஒரு மலை இருக்கும். அதாவது ஒரு 1000 அடி தூரத்துக்கு ஒரு பெரிய மலை இருக்கும். அதாவது 1000 அடி ஃபீட்டில் 1000 அடி ஹைட்டில் ஒரு மலை இருக்கும். ஓகேவா? இப்போ நம்ம கதையோட கதாபாத்திரங்கள் பார்த்தா 3 குரங்கு தான். அந்த குரங்குகளுக்கு 1000 அடி தூரத்தில் இருக்க அந்த மலை மேலே ஏறணும். அதாவது உங்களோட டாஸ்க்கு, போட்டி அந்த மாதிரி. இப்போ அந்த 3 மங்கிஸும் மலை மேலே ஏறிக்கிட்டு இருக்குதான். ஒரு 100 ஃபீட் ஹைட்டில் போயிடுச்சான். சுற்றி இருக்க மங்கிங்க எல்லாம் சொல்லுதான், டைம் வேஸ்ட் பண்ணாத, அங்கே ஒன்றால் போக முடியாது, இதுக்கு மேலே போனால் உனக்கு ஆபத்து, அந்த மாதிரி சொல்லியிருக்கு. அதாவது அது வரைக்கும் சிவனேன்னு போயிட்டு இருந்த ஒரு மங்கி சுற்றி இருக்க இந்த பக்கிங்களோட பேச்சை கேட்டு பொத்துன்னு விழுந்துடுச்சான். அதுக்கப்புறம் இன்னும் 2 மங்கி இருக்குல்ல, அதுங்க வந்து போயிட்டே இருக்குதான். அதுங்க ஒரு 500 ஃபீட் ஹைட்டு மேலே போயிடுச்சான். இப்போவும் சுற்றி இருக்க அந்த பக்கி குரங்குங்க, அதாவது பீட குரங்குங்க, போகாத, உன்னால் முடியாது, எதுக்கு, வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் அங்கே பெரிய பெரிய மிருகங்கள் இருக்கும், கண்டிப்பாக உன்னால் ஃபுல்லாக போக முடியாது, அப்படி இப்படின்னு சொல்லி அந்த குரங்குகளோட பயத்தை ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணி விட்டுட்டு தான். அதை கேட்ட இன்னொரு குரங்கு 500 அடி தூரத்துலேருந்து கீழே விழுந்துடுச்சான். ஆனால் ஒரே ஒரு குரங்கு மட்டும் போயிட்டே இருந்துதான். போயிடுச்சு லாஸ்ட்டில் அந்த மலையோட டாப்புக்கு போயிடுச்சான். அந்த மலையோட உச்சியில் போய் பார்க்குதான். அங்கே இன்னொரு உலகம் மாதிரி ரொம்ப அழகான ஒரு காடே இருந்துதான். அங்கே அதுக்கு தேவையான எல்லா உணவுகள், எல்லா பொருட்கள், எல்லா வசதியும் இருந்துதான். அதுக்கப்புறமா தாழ இருக்க இந்த குரங்குகளுக்கு ஒரு ஆச்சரியமா, இதை விட்டுட்டு அது மேலே அங்கே வர போயிடுச்சு, அப்படி ஒரு ஆச்சரியத்தில் பார்த்துட்டு இருந்தான். அதுக்கப்புறமா தாழ இந்த குரங்குங்க அந்த மேலே இருக்க குரங்கிட்ட கேட்குதான், நீ இப்படி அங்கே வர மேலே வர போயிட்டா, அந்த மாதிரி கேட்குதான். மேலே இருக்க குரங்கு எந்த ஒரு ரிப்ளையுமே பண்ணலையா. ஸோ அப்போ தான் அந்த மங்கிங்களுக்கு ஒரு விஷயம் வந்து ரியலைஸ் ஆகுதான். மேலே போனது வந்து செவிடு, காது கேட்காது, அந்த மாதிரி தெரிய வருதான். ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை முடிஞ்சிடுச்சு. இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, நெகட்டிவிட்டி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக நெகட்டிவான பீப்புள்ஸாக இருப்பாங்க. நெகட்டிவ் வைப் நம்மளை சுற்றும்போது, அதாவது நம்ம காதை சுற்றும்போது நம்ம காதுக்குள்ளே நுழைய விடக்கூடாது. அந்த இடத்துல நம்ம செவிடர்களாக இருந்து பழகணும். அப்போ தான் நம்மளோட வாழ்க்கையில் நம்ம ஏதாவது செஞ்சுருக்கோம், அதாவது சாதிச்சிருக்கோம், அந்த மாதிரி நம்மளால் சொல்ல முடியும். இந்த கதையை நான் சும்மா சொல்ல ஃப்ரெண்ட்ஸ், நிறைய லீடர்கள் வந்து இந்த ஹேபிட்டை பின்பற்றிட்டு வந்திருக்காங்க. அதாவது இந்த நெகட்டிவிட்டிஸை, நெகட்டிவ் வைப் எல்லாம் இக்னோர் பண்ணியிருக்காங்க, சாதிச்சிருக்காங்க. இது மூலமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கதையை சொல்லியிருக்கேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, அது எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நான் என்னோட நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். ஸோ மறந்துடாங்க, இது உத்திரம்.